நவரத்தன் குருமா. நவரத்தன் குருமா செய்ய தேவையான பொருட்கள்: 225 கிராம் வெங்காயம், 500 கிராம் தக்காளி, 100 கிராம் பட்டாணி, 200 கிராம் உருளை, 125 கிராம் காலிஃபிளவர், பிரெஞ்ச் பீன்ஸ், 150 கிராம் சீஸ், ஜீரகம், பிரியாணி இலை, பச்சை ஏலக்காய், கிராம்பு, லவங்கப்பட்டை, ஜாதிக்காய் பொடி, ஜாதிபத்திரி, பூண்டு, இஞ்சி, மிளகாய், மிளகாய் பொடி, உப்பு தேவைக்கேற்ப, கரம் மசாலா பவுடர், கொத்தமல்லி பவுடர், தேங்காய் பால், எண்ணெய். வெங்காயத்தையும் இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டை பேஸ்டாக அரைத்துக் கொள்ளவும். இரண்டு லிட்டர் டீப் கேசரோலில் 100% பவரில் 1.5 நிமிடத்திற்கு எண்ணெயை சூடாக்கவும். ஜீரகம், பிரியாணி இலை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, ஜாதிக்காய் பொடி, ஜாதிபத்திரி ஆகியவற்றை போட்டு 100% பவரில் 1 நிமிடத்திற்கு மைக்ரோவேவ் செய்யவும். அத்துடன் வெங்காய பேஸ்டை கொட்டி கிளறி 100% பவரில் 8 நிமிடத்திற்கு மைக்ரோவேவ் செய்யவும். பின் உப்பு, மிளகாய் பொடி, கரம் மசாலா, கொத்தமல்லி பவுடர், தக்காளி பேஸ்ட் ஆகியவற்றை போட்டு கிளறவும். பின்னர் 100% பவரில் 5 நிமிடத்திற்கு மைக்ரோவேவ் செய்யவும். பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃபிளவர், பீன்ஸ் ஆகியவற்றை போட்டு மைக்ரோவேவின் ஆட்டோ குக்கில் ஃப்ரெஷ் வெஜிடபிளுக்கான கண்ட்ரோல் பட்டனை பயன்படுத்தி 600 கிராம் அளவுக்கு உயர்த்தி மைக்ரோவேவ் செய்யவும். வேகும் போது 2 முறை கிளறவும். முடிவில் காட்டேஜ் சீஸையும் தேங்காய் பாலையும் சேர்த்து நன்கு கிளறி 100% பவரில் 3 நிமிடம் மைக்ரோவேவ் செய்யவும். பின்னர் 5 நிமிடத்திற்கு அப்படியே மூடி வைக்கவும். பின் சூடாக பரிமாறவும்.